நிறைய பேருக்கு இந்த குளிர்காலத்தில் ஆஸ்துமா வீசிங் நல்லா மூச்சு திணறல் ஏற்படும், சளி நல்லா கட்டிக்கும், அந்த நுரையீரல் ஃபுல்லாக அடைச்சிரும். நான் தொடர்ந்து பஃப் அடிச்சுட்டு இருக்கிறேன் 5 வருஷமா 10 வருஷமான்னு சொல்லி நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். தேவைப்பட்ட ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோம்னு சொல்லுவாங்க. இப்படியே எத்தனை வருஷம் நீங்கள் இருப்பீங்க? இதை இந்த நுரையீரலை ஃப்ரீ பண்ணி விட்டு உங்களுக்கு இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வராத அளவுக்கு பண்ண முடியுங்கிறது தான் இந்த மருத்துவனுடைய சிறப்பு. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரோம். ஆஸ்துமா, ப்ரோங்கைட்டிஸ், சளி தொந்தரவு, தும்மல், இதுக்கு எல்லாத்துக்குமே மருந்துகள் தருவாங்க. இதில் எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எவ்வளோ எடுக்கணுங்கிறத டாக்டர்ஸ் டிசைட் பண்ணுவாங்க. ஒரு ஆரோக்கியமான அப்பா இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கிறேனே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா? இதை கொடுக்க முடியும். இதை யாராவது சொல்ல முடியுமா? நான் சொல்லுவோம். அதற்கான மருத்துவம் தான் இது.